அனைவருக்கும் வணக்கம். தோட்டம் சைடு போய் ஒரு 2-3 நாள் ஆச்சு. சரி, காய்கறிலாம் எப்படி வளர்ந்துருக்குன்னு பார்க்கலான்னு போயிருந்தேன். ஆரம்பமே ஒரு அதிர்ச்சிங்க. ரொம்ப நல்லா வளர்ந்துட்டு இருந்த பாட்டில் கார்டு சொரக்கா வெயிட்டு தாங்க முடியாமல் கீழே விழுந்துருச்சுங்க. சரி, ஓகே, இன்னைக்கு சமையலுக்கு வச்சுக்கோங்கன்னு வீட்டில் கொடுத்தாச்சுங்க. சரி, ஓகே, புடலங்காவது எப்படி வளர்ந்துருக்குன்னு பார்த்தா பரவாயில்லைங்க, கொஞ்சம் நல்லாவே வளர்ந்துருக்கு. புடலங்காவோட டிமாண்ட் ரொம்ப அதிகமாகிடுச்சுங்க. வீட்டு பக்கத்தில் இருக்கவங்க எல்லாருமே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது நம்ம ஒரு 2-3 டேஸில் அறுத்துருவோம். சரின்னு அவரைக்கொடி சைடு போயிட்டு அவரைக்காய் வளர்ந்துருக்கான்னு பார்த்தா அவரைப்பூலேருந்து அவரைக்காய் ரொம்ப நல்லா வளர்ந்துருக்குங்க. இதை இன்னும் ஒரு 1 or 2 வீக்ஸில் நம்ம அறுவடை பண்ணிடுவோம். அடுத்து ஹேங்கிங் பாட்டில் இருக்க மிளகா செடிங்க தாங்க. மிளகா நல்லா வளர ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் ஒரு 1 வீக்கில் இது ரொம்ப நல்லாவே வளர்ந்துருங்க. ஸோ அதுக்கப்புறம் எல்லாத்தையும் அறுவடை பண்ணிடலாம். மீண்டும் ஒரு பயன் தரும் பகிர்வில் சந்திப்போம். கைண்ட்லி சப்போர்ட் பச்சை தமிழன் ஃபார்ம்.